தமிழகத்தில் இத்தனை வருடங்களாக திமுக மேலே ஒரு துப்பாக்கி வச்சுட்டு சுடுறதுக்கு பழக்கமாகி போச்சு. இப்போ ஒரு ரோஷம் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்டுருக்காரு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தர மாட்டோம், முடியாது கூட சொல்லலை, மாட்டோம் நான் சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவங்களுக்கு ரோஷம் வரல, ரோஷமும் வராது. சூடு சொரணை ரோஷம் இது எல்லாமே காங்கிரஸ்காரங்களுக்கு கிடையாது. ஸோ யார் எங்கே எங்களுக்கு நாங்கள் கேட்குறது எங்களுக்கு கொடுக்குறாங்களோ அந்த பக்கம் போயிடுவோம். ஸோ அந்த பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அதான் நான் சொன்னேம்மா, ஒட்டுமொத்தமாக இந்த ஒரு வாரத்துக்குள்ளே எல்லாரும் முடிவு பண்ணணும். ஒரு வாரத்தை தெரிஞ்சிடும் உங்களுக்கு காங்கிரஸ் இந்த பக்கமா அந்த பக்கமா. நான் சொல்வேன், உங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருந்தா, அவ்வளோ ரோஷம் இருந்தா தனியாக நில்லுங்களேன். ஒரு தேர்தலில் நின்றுட்டு பாருங்களேன், உங்களுக்கு இவ்வளோ ரோஷம் காட்டுறீங்க. உங்களுக்கு அந்த ஒரு சீட் ஜெயிக்கிறதுக்கு தகுதி இருக்கா? சொந்தமாக நின்று பாருங்க, பார்ப்போம்.